வணக்கம். இன்னைக்கு நம்ம உலக திரைப்படத்தில் 1962ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆன டு கில் அ மோக்கிங் பேர்ட் அப்படிங்கிற படத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு நாவலை திரைப்படமாக எடுக்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு நாவல் நம்ம படிக்கும்போது என்ன டெப்த் ஆஃப் ஃபீல்டை உணருமோ அதே டெப்த் ஆஃப் ஃபீல்டை அந்த படமும் கொண்டு போய் எல்லாத்துக்கிட்டையும் சேர்க்கணும். அட் த சேம் டைம் அது கமர்ஷியலாகவும் ஹிட் ஆகணும். படம்ங்கிறது ஒரு பிஸ்னஸ். அந்த பிஸ்னஸ் நல்லபடியாக அமைஞ்சால் மட்டும்தான் என்ன விஷயம் நம்ம சொல்ல வந்தாலும் அது எல்லாத்துக்கிட்டையும் போய் சேரும். அந்த வகையில் 1962ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆன டு கில் அ மோக்கிங் பேர்ட் அப்படிங்கிற படம் 3 ஆஸ்கார் அவார்டை வாங்கியிருக்கு. என்னென்ன அவார்டு வாங்கியிருக்கு? அதாவது பெஸ்ட் ஸ்க்ரீன் பிளே, பெஸ்ட் ஆக்டர் அண்ட் பெஸ்ட் ஆர்ட் டைரக்ஷன். இந்த படத்தோட கதை அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, குற்றம் சாட்டப்பட்ட ஒரு கருப்பினத்தை சேர்ந்த ஒரு இளைஞனை போராடி மீட்கிற ஒரு லாயரை பற்றின படம். 1960ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆன இந்த நாவல் அந்த காலகட்டத்தில் வெள்ளை இனத்தவர்கள் எப்படி கருப்பினத்தவர்களை தொந்தரவு செஞ்சுருக்காங்க, சித்திரவதைப்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறத இந்த படம் பார்க்கும்போது நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். டு கில் அ மோக்கிங் பேர்ட் அப்படிங்கிற டைட்டில் இந்த படத்துக்கு எதுக்காக வச்சாங்கன்னா, மோக்கிங் பேர்ட் அப்படிங்கிற ஒரு பறவை என்ன பண்ணோம்னா, தானாக பாடிட்டு சுதந்திரமாக யாரையும் தொந்தரவு செய்யாமல் தெரிஞ்சிட்ருக்கும். இந்த மோக்கிங் பேர்ட் அப்படிங்கிறது இந்த படத்தில் யாரை குறிக்கி வருது அப்படின்னா, கருப்பினத்தை சேர்ந்த மக்களை குறிக்கி வருது. எளிமையாக இருக்க இந்த படம் ஓராயிரம் விஷயங்களை நமக்கு சொல்ல வருது. நிறைய படத்தில் விஷுவலாக விட நிறைய பேசுவாங்க. ஆனால் இந்த படம் விஷுவலாக ரொம்ப ட்ரீட்டாக அமைஞ்சிருக்கு எல்லாத்துக்கும். சினி லவர்ஸ் எல்லாருமே இந்த படத்தை கண்டிப்பாக விரும்பி பார்க்கணும். டு கில் அ மோக்கிங் பேர்ட் அப்படிங்கிற இந்த படம் உங்களை கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுங்கிறது எங்களோட நம்பிக்கை. நன்றி.